ரொம்ப நாளாக வந்து எனக்கு தீராத தும்மல் பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. டெய்லி குளித்தேன் அப்படின்னாலே தலைக்கு குளித்தேன் அப்படின்னாலே மோர் தென் 20-30 டைம்ஸ் தும்மல் வந்துட்டு இருந்தது. ஃபியூ இயர்ஸாக வந்து டாக்டர்ஸ்லாம் விசிட் பண்ணப்போ எல்லோரும் ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க நோஸில். இப்போ இவர்கிட்ட காமிச்சப்போ தான் ஃபுட் ஹேபிட்ஸில் மட்டும் இதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 சிட்டிங்ஸ் தான் உட்காந்தேன் இவரோட. எந்த ஒரு மெடிசனுமே இல்லாமல் ஜஸ்ட் ஒரு பலூன் ஊற்றுறது, வெள்ளரிக்காய் சாப்பிட்றது, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஃபுட் ஹேபிட்ஸ்லேயே. நான் கதிர்வேல் பேசுகிறேன், கோயம்புத்தூர்லேருந்து. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து யுக்தி அந்த ஹாஸ்பிட்டல் கவியரசுவை பார்க்குறதுக்காக வந்திருந்தேன். ரிகார்டிங் ரொம்ப நாளாக வந்து எனக்கு தீராத தும்மல் பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. டெய்லி குளித்தேன் அப்படின்னாலே தலைக்கு குளித்தேன் அப்படின்னாலே மோர் தென் 20-30 டைம்ஸ் தும்மல் வந்துட்டு இருந்தது. ஃபியூ மந்த்ஸ் பேக் வந்து ஃபியூ இயர்ஸாக வந்து டாக்டர்ஸ்லாம் விசிட் பண்ணப்போ எல்லோரும் ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க நோஸில். உங்களோட ப்ரொஃபைல் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவர்கிட்ட காமிச்சப்போ தான் ஆஃப்டர் தட் வெரி லைட்டான ஒரு சின்ன சின்ன ஃபுட் ஹேபிட்ஸில் மட்டும் இதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 சிட்டிங்ஸ் தான் உட்காந்தேன் இவரோட. ஃபுட் ஹேபிட்ஸ் மட்டும்தான் மாடிஃபை பண்ணேன். இப்போது எவ்வளவோ எனக்கு பரவாயில்ல, மோர் தென் 95% மேலே பரவாயில்ல. இப்போ நான் நார்மலாக ஐஸ்கிரீம், எல்லா சில்ட் ஐட்டம்ஸ் கூட வந்து ரெகுலராக சாப்பிட்றேன். பேசிக் ஃபுட் ஐட்டம்ஸ் தான். இன் அடிஷன் தேட் நார்மலாக எனக்கு கொஞ்சம் இருமலும் கொஞ்சம் இருந்தது. அதையெல்லாம் வந்து சிம்பிளாக எந்த ஒரு மெடிசனுமே இல்லாமல் ஜஸ்ட் ஒரு பலூன் ஊற்றுறது, வெள்ளரிக்காய் சாப்பிட்றது, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஃபுட் ஹேபிட்ஸ்லேயே எனக்கு வந்து சரி பண்ணிட்டாரு. லாஸ்ட் 8 மந்த்ஸாக ஐ எம் வெரி க்யூர்டு பர்சனாக இருக்கேன். இப்போ நான் என்னோடய ஒர்க் விஷயமாக எந்த மாதிரி ஒரு புள்ளிட்ட லொக்கேஷன் போனால் கூட எவ்வளவோ தும்மல் வந்து முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ ரொம்ப கம்மியாகிடுச்சு. தேங்க்ஸ் டு யுக்தி ஆண்டி.